வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா எப்படி மாசி கருவாடு செய்யறதா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம மாசி கருவாடு தொக்கு பண்றதுக்கான இன்கிரிடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துறோம். 3 தக்காளி, 2 வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கிரீன் சில்லி, அதுக்கப்புறம் கார்லிக் ஒரு 6 பல் எடுத்துக்கோங்க. 6 பல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாசி கருவாடு. இந்த மாசி கருவாடு பெருசாகவும் கிடைக்குது, இல்லாட்டி தூளாக உடச்சும் கிடைக்கிது. இல்லாட்டி நீங்கள் பெருசு கூட வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் வாங்கிட்டு வரும்போதே தூளாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்பு. ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின பிறகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சில்லி, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த பூண்டுலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க, நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1/2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவாடு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருவாடு நல்லா வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணோம் மாசி கருவாடு நல்லா வேகிறதுக்காக. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் லிட் எடுத்து மூடி வச்சுக்கலாம். அடிக்கடி திறந்து கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மாசி கருவாட்டு தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே நல்லா அந்த ஆயில் சப்ஸ்லாம் மேலே வருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் லவ் இட்ஸ் ஓகே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் மாசி கருவாடு எப்படி செய்யணும்னு கற்றுருப்பீங்க. சில பேர் வீட்டில் வீடியோ பார்த்துக்கிட்டே செஞ்சுருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் லவ் இட்ஸ் ஓகே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பாய்.